அந்த காணி உரிமையாளர்களும் පන්සලේ වැඩ වසන හාමුදුරන් වහන්සේලාටයි. விகாரையில் இருக்கும் அந்த பிக்குமார்களுக்கும் இடையே ඒ ප්‍රශ්නේ බේරගන්න திஸ்ஸ விகாரை ප්‍රශ්නයක් මතුවලා තිබෙනවා. ஒரு பிரச்சனை இருக்கு. பிக்குமார்கள் ඉඩම් හිමියන් அந்த காணி உரிமையாளர் අතර එකඟතාවකට අවිල්ලා தீர்ப்பதற்கு இடமளிக்காமல் இருப்பது யார்? ජාතිවාදී இனவாதம். அனைவருமே ஒற்றுமையாக சமத்துவமாக இருக்கணும். මේක මත ජාතිවාදී ගොඩනගන්න. அவர்களுக்கு தேவை இதனூடாக இனவாதத்தை தூவுவது. උතුරේ පරාජිත දේශපාලන முஸ்பாதி சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, வவுனியாவில் அன்ரோமா ரசநாயக் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை முன்வைத்திருப்பார். அதில் பல விடயங்கள் தொடர்பாக பேசியிருப்பார். அதில் முக்கியமாக அவர் என்ன விஷயத்தை சொல்லினார்னு பார்த்தீங்கன்னா, இந்த திஸ்ஸ விகாரை சம்பந்தமான விஷயம். இந்த திஸ்ஸ விகாரையை பிக்குகளும் காணி உரிமையாளர்களும் சேர்ந்து அந்த பிரச்சனையை முடித்துக் கொள்வார்கள். தேவையில்லாமல் இதுக்குள்ள தமிழ் அரசியல்வாதி ஒருவர் மூக்க நுழைத்து மக்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இனவாதத்தை தூண்டும் செயற்பாட்டையும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற பொருள்பட அவர் பேசியிருப்பார். அது தொடர்பான காணொலியை நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அதற்காக வாக்களித்தீர்கள். ඡන්ද දීපු ජනතාව අපිට ඡන්ද දුන්නේ அனைவருமே ඕල් ඔක්කොම එක සමාන ලෙස සලකන රටක්. அனைவருமே ஒற்றுமையாக சமத்துவமாக இருக்கணும் என்று ඒවට ඡන්ද දුන්නේ. அதற்காக வாக்களித்தீர்கள். ඡන්ද දීපු ජනතාව අපිට ඡන්ද දුන්නේ ඇයි කියලා අපි හොඳට දන්නවා. நமக்கு வாக்களித்த மக்கள் ஏன் வாக்களித்தார்கள் என்று நமக்கு நன்றாக தெரியும். අපි අතර තිබුණු සම්මුතිය, අපි අතර තිබුණු එකඟතාවය අපි ඉටු කරනවා. எம்மோடு இருந்த அந்த உடன்பாட்டை கட்டாயம் நாங்கள் நிறைவேற்றுவோம். ඡන්දෙ නොදුන්නු, வாக்களிக்காத, පෙරදුණු, தோல்வி கண்ட උඩ ඉන්න ටීම් එකක් ඉන්නවා. மேல் மட்டத்தில் இருக்கும் ஒரு குழு ஒன்று இருக்கு. ඒගොල්ලෝ අඬනවා. அவர்கள் அழுகிறார்கள். අඬනව නේද? ඒගොල්ලන්ට ගොඩක් දුකයි වුණ දෙයට. அவர்களுக்கு ඒගොල්ලෝ කවදාවත් හිතුවේ මෙහෙම වෙයි කියලා. அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை இப்படி நடக்கும் என்று. හැමදාම රට පාලනය කරේ උඩ 5 பிரதேச சபைகள் இருக்கின்றன. ஒரு அரசாங்கத்தை අපි ජනාධිපති ඡන්දෙදී, நாங்கள் ஜனாதிபதி මහා தேர்தலிலே, ඡන්දෙදී, பாராளுமன்ற தேர்தலிலே, අනෙක් අවස්ථාවල ஏனைய நிலைகளிலே ඡන්දෙදී අපි බොහෝ දේවල් තමුන්නාන්සලට එකඟ වුණා. தேர்தலிலே நாங்கள் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தோம். ඒ සියල්ල අපි ඉටු කරනවා. அந்த அனைத்தையுமே நாங்கள் நிறைவேற்றுவோம். එව නේද? அப்படித்தானே? හරි. තමුන්නාන්සලා අපිට ඡන්දෙ දුන්නේ ඇයි? நீங்கள் எங்களுக்கு வாக்களித்தது ஏன்? ඇයි? ஏன்? එකක් වෙනසක් කරන්න. තව ஒன்று மாற்றம், இன்னும் රට හදන්න. තව හොරු අල්ලන්න. හරි. තව இன்னும் ඕල් ඔක්කොම එක සමාන ලෙස සලකන රටක්. அனைவருமே ஒற்றுமையாக சமத்துவமாக இருக்கணும் என்று ඒවට ඡන්ද දුන්නේ. அதற்காக வாக்களித்தீர்கள். ඡන්ද දීපු ජනතාව අපිට ඡන්ද දුන්නේ ඇයි කියලා අපි හොඳට දන්නවා. நமக்கு வாக்களித்த மக்கள் ஏன் வாக்களித்தார்கள் என்று நமக்கு நன்றாக தெரியும். අපි අතර තිබුණු සම්මුතිය, අපි අතර තිබුණු එකඟතාවය අපි ඉටු කරනවා. எம்மோடு இருந்த அந்த உடன்பாட்டை கட்டாயம் நாங்கள் நிறைவேற்றுவோம். ඡන්දෙ නොදුන්නු, வாக்களிக்காத, පෙරදුණු, தோல்வி கண்ட උඩ ඉන්න ටීම් එකක් ඉන්නවා. மேல் மட்டத்தில் இருக்கும் ஒரு குழு ஒன்று இருக்கு. ඒගොල්ලෝ අඬනවා. அவர்கள் அழுகிறார்கள். අඬනව නේද? ඒගොල්ලන්ට ගොඩක් දුකයි වුණ දෙයට. அவர்களுக்கு பெரிய ஒரு துக்கம் ஒன்று இருக்கு, என்ன நடந்தது என்று. ඒගොල්ලෝ කවදාවත් හිතුවේ මෙහෙම වෙයි කියලා. அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை இப்படி நடக்கும் என்று. හැමදාම රට පාලනය කරේ උඩ ඉන්න පවුල්. இந்த நாளும் நாட்டை ஆட்சி செய்தது அந்த மேல் மட்டத்திலே இருக்கும் குடும்பங்கள், තාත්තලා පුතාලා, பெற்றோர்கள், பிள்ளைகள், තාත්තලා අම්මලා දුවලා බෑනලා ඒගොල්ලෝ තමයි රට පාලනය කරේ. அப்பாமார்கள், அம்மாமார்கள், பிள்ளைகள் என அவர்கள் தான் இந்த நாட்டை ஆட்சி ඒක செய்தார்கள். මුළුමනින්ම වෙනස් වුණා. அது முற்றாகவே மாறியது. පහුගිය ජනාධිපති ඡන්දෙදි බලන්නකෝ. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பாருங்களேன், කවුද ඡන්දෙට ඉල්ලුවේ? யார் தேர்தலில் போட்டியிட்டது? ටෙලිෆෝනයෙන් டெலிபோன் சின்னத்திலே හිටපු ජනාධිපතිගේ පුතෙක්, முன்னாள் ஜனாதிபதியின் மகன், පොහොට්ටුවෙන් හිටපු ජනාධිපතිවරගේ පුතෙක්, மொட்டு கட்சியிலே முன்னாள் ஜனாதிபதியின் மகன், සිලින්ඩරෙන් හිටපු ජනාධිපතිගේ බෑන කෙනෙක්, சிலிண்டரில் முன்னாள் ஜனாதிபதியின் மருமகன், මම තමුත්තේගම. அனுரதோழர் தமுத்தேகவர்கள். ඒකද මොකද්ද?
அதாவது இதன் அர்த்தம் උඩ என்ன? හිටපු අයගෙන් மேல் மட்டத்தில் இருந்து පළමු වතාවට முதல் தடவையாக මේ රටේ පොදු ජනතාව අතට இந்த நாட்டின் பொதுமக்களின் ඵලය கையில் මාරු වෙලා තියෙනවා. ஆட்சி அதிகாரம் மாறியது. ඒගොල්ලෝ හැමදාම හිතුවේ அவர்கள் எந்த நாளும் ඒගොල්ලෝ நினைத்தது මේ රට පාලනය කරනවා කියලා. அவர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்வார்கள் என்று. ඒගොල්ලන්ට පාලනයේ උරුමයක් කියලා. அவர்களுக்கு இந்த ஆட்சி முறை ஒரு பரம்பரையாக வந்தது என்று රට நினைத்தார்கள். පාලනය කිරීම ඒගොල්ලන්ගේ අයිතියක් කියලා. நாட்டை ஆட்சி செய்வது அவர்களது உரிமை என்று හැබැයි ඒක වෙනස් நினைத்தார்கள். වුණා. அது மாறியது. ඉතින් දුකයි. இனி துக்கமாகத்தான் இருக்கும். අඬනවා. அழுகிறார்கள். ජනතාව மக்கள், ඡන්ද දීපු ජනතාව வாக்களித்த மக்கள் මොකද කියන්නේ? என்ன சொல்கிறீர்கள்? බලාපොරොත්තුවක් තියෙනවා. ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. අපේක්ෂාවක් තියෙනවා. எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ආණ්ඩුවක් හදුවා. ஒரு அரசாங்கத்தை அமைத்தார்கள். ඒ ආණ්ඩුව මේ රට හදනවා. அந்த அரசாங்கம் இந்த நாட்டை கட்டியெழுப்போம். අපි එකක් කියන්න. நாங்கள் ஒன்று கூறுகிறோம். අපේ සහෝදරයා කිව්වා වගේම எமது தோழர் சொன்ன மாதிரியே අපෙන් අපේක්ෂා කරේ ජාතික සමගිය. எம்மிடமிருந்து எதிர்பார்த்தது ඒතර தேசிய මම ஒற்றுமை. දන්නවා எங்களுக்கு தெரியும் දෙමළ ජනතාව ඉන්නවා. தமிழ் மக்கள் இருக்கிறார்கள், සිංහල ජනතාව ඉන්නවා. சிங்கள மக்கள் இருக்கிறார்கள், මුස්ලිම් ජනතාව ඉන්නවා. முஸ்லிம் மக்கள் இருக்கிறார்கள். අපි වේදිකාවේ எமது மேடையிலே අපේ හාමුදුරන් වහන්සේලා වැඩ எமது ඉන්නවා. பிக்குமார்கள் இருக்கிறார்கள், අපි මවලුතුමාලා වැඩ எமது ඉන්නවා. மௌலவி அவர்கள் අපේ இருக்கிறார்கள், කුරුක්කල්තුමාලා ඉන්නවා. எமது குருக்கள் අපේ அவர்கள், පියතුමාලා ඉන්නවා. அருட்தந்தைமார்கள். අපි බෙදලා නැහැ. நாங்கள் பிரிந்தில்லை, අපි එකතු වෙලා ඉන්නවා. நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ආයේ මේ රට கவදාවත් மீண்டும் இந்த நாடு ஒருபோதும் ගැටුම් ඇති කරන්න, முருகல் நிலை ஏற்படுத்த பெதென்ன. பிரிவதற்கு අසමගිය ඇති කරන්න நல்லிணக்கத்தை இல்லாமல் අපි ஆக்குவதற்கு ඉඩ දෙන්නේ නැහැ. நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க මේ மாட்டோம். අසමගිය නිර්මාණය කරේ කවුද? இந்த ஒற்றுமையின்மை தன்மையை ஏற்படுத்தியது யார்? දේශපාලකයෝ. அரசியல்வாதிகள். ඒගොල්ලෝ තමයි අපි බෙදුවේ. அவர்கள் தான் நம்மை பிரித்தார்கள். හැමදාම අපේ රටේ තිබුණේ බෙදුණු දේශපාලනයක්. இந்த நாளும் எமது நாட்டிலே இருந்தது பிரிந்த ஒரு அரசியல். පෞගේ නොවැම්බර් මාසේ 14 වෙනිදා கடந்த நவம்பர் 14ஆம் උතුර தேதி ජනතාවද வடக்கு மக்கள், දකුණ ජනතාවද தெற்கு மக்கள், නැගෙනහිර ජනතාවද கிழக்கு மக்கள், මුස්ලිම් ජනතාවද முஸ்லிம் மக்கள், දෙමළ ජනතාවද தமிழ் மக்கள், සිංහල ජනතාවද சிங்கள மக்களும், මේ සියලු ජන කණ්ඩායම් இந்த அனைத்து එක மக்களும் දේශපාලන ව්‍යාපාරයක් කරේ විශ්වාසය ஒரு තිබුවා. அரசியல் இயக்கத்திற்காக நம்பிக்கை ஊட்டினார்கள். ඒ අනුව තමයි ජාතික ජනබලවේගය ජයග්‍රහණය කරන්නේ. அதனால் தான் தேசிய மக்கள் சக்தி வென்றது. අපි උතුරේ යාපනයේ දිනනවා. நாங்கள் யாழ்ப்பாணத்தை வென்றோம், නැගෙනහිර ත්‍රිකුණාමලයේ දිනනවා. திருகோணமலையை வென்றோம், දකුණේ කොළඹ දිනනවා. தென்பகுதியில் கொழும்பை வென்றோம். ඒ කියන්නේ මොකද්ද වෙලා තිබුණේ? அதாவது என்ன நடந்தது? හැම ජනතාවම පිට විශ්වාස කරා. அனைத்து மக்களும் எம்மை நம்பினார்கள், අපිට ඡන්දෙ දුන්නා. எமக்கு வாக்களித்தார்கள். බෙදුණු දේශපාලනයේද අවසන් වුණා. பிரிவினைவாத அரசியல் ඒ முடிவு නිසා අපි මේ සමගිය හදනවා. ஆகவே நாங்கள் இந்த ஒற்றுமையை අපේ கட்டியெழுப்போம். පරම්පරාව යුද්ධ කරගත්තා. எமது பரம்பரை யுத்தம் අපේ செய்தார்கள். දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න දෙන්නේ නැහැ. எமது பிள்ளைகளின் பரம்பரைக்கு අපි யுத்தம் එකට එකතු වෙලා මේ රට හදමු. நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்த ஜாதிவாதி அவசான். இனவாதத்தை இல்லாமல் ජාතික ஆக்குவோம். සමගිය ගොඩනගනවා. தேசிய ஒற்றுமையை வளர்ப்போம். අපි දන්නවා මේ උතුරු පළාතේ බොහෝ පළාත් எங்களுக்கு தெரியும் இந்த வடமாகாணத்தில் நிறைய இடங்கள் යුද්ධ විශාල පීඩාවට පත් වුණා. யுத்தத்தால் நிறைய பாதிக்கப்பட்டது. නිවාස හිමි වුණා. வீடுகள் இழந்தனர், ගොවිබිම් හිමි වුණා. விவசாய நிலங்கள் இழந்தனர், පාරවල් කඩා වැටුණා. பாதைகள் කර්මාන්තශාලාවක් හැදුනේ නැහැ. தொழிற்சாலைகள் அமைக்கப்படவில்லை, පාලම් කඩා වැටුණා. பாலங்கள் சரிந்து விழுந்தன. ඊටත් වඩා වැඩියෙන් ගත්තොත් இதற்கும் மேலாக අම්මලාට දරුවා හිමි වුණා. தாய்மார்களுக்கு பிள்ளைகள் இழந்தார்கள், බිරින්දෑවරුන්ට ස්වාමිවරුවා හිමි වුණා. மனைவிமார்கள் கணவரை இழந்தார்கள், තමගේ ඥාතින්ට තමගේ ඥාතින් හිමි වුණා. உற்றார் உறவினருக்கு தமது உற்றார் යාළුවන්ට මිතුරන් හිමි වුණා. நண்பர்களுக்கு நண்பர்கள் இல்லாமல் විශාල போனது ඛේදවාචකයෙන් කෙලවර වුණා. பெரியது ஒரு கவலைகரமான நிலையிலே தான் இருந்தது. ඒක තමයි යුද්ධය. அதுதான் யுத்தம். දැන් යුද්ධය ඉවර වෙලා අවුරුදු 16ක් වෙනවා. தற்போது யுத்தம் முடிவடைந்து හැබැයි 16 තාමත් ඒ வருடங்கள். නාස්තාවේස තිබෙනවා. තාමත් ඒ වගේ පැරණි නටබුන් තිබෙනවා. இன்னமும் அதன் மிச்ச சொற்பங்கள் இருக்கின்றன. තාමත් ජාතිවාදී තැන තැන පැන නගිනවා. இன்னமும் இந்த முறையும் சில நேர இடங்களிலே இனவாதம் மேலெழுகிறது. අපි ඉඩ දෙන්නේ නැහැ කිසිදු ජාතිවාදයකට. நாங்கள் எந்த ஒரு இனவாதத்திற்கும் நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. පැරණි දේශපාලන ව්‍යාපාර பழைய அரசியல் இயக்கங்கள் ආපහු විවාල්ලනවා ජාතිවාදයට. மீண்டும் இனவாதத்தை தூவுவதற்காக முயற்சி අපි எடுக்கிறார்கள். දන්නවා මේ උතුරු පළාතේ எங்களுக்கு தெரியும் இந்த வட மாகாணத்தில் සමහරක ආගමික ස්ථාන කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්න මතුවලා තිබෙනවා. சில மத ஸ்தலங்களை மையமாக வைத்து பிரச்சனைகள் යාපනයේ ஏற்பட்டிருக்கிறது. තිස්ස විහාරයේ யாழ்ப்பாணத்தில் திஸ்ஸவிகாரை ප්‍රශ්නයක් මතුවලා තිබෙනවා. ஒரு பிரச்சனை இருக்கின்றது. හැබැයි මොකද්ද? அது என்ன பிரச்சனை? ඒ පදිංචි ඉඩම් හිමියනුයි அந்த காணி உரிமையாளர்களும் පන්සලේ වැඩ වසන හාමුදුරන් වහන්සේලාටයි விகாரையில் இருக்கும் அந்த பிக்குமார்களுக்கும் இடையே ඒ ප්‍රශ්නේ බේරා ගන්න දුන්නොත් දේශපාලකයා வடக்கில் தோல்வி கண்ட அரசியல்வாதி එතන ගැටුමක් ඇති කරන්න උත්සාහ කරනවා. அந்த இடத்திலே ஒரு முருகல் நிலை ஏற்படுத்த දකුණේ முயற்சிக்கிறார்கள். පරාජය ගන්න පුළුවන්. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இடமளித்தால் அவர்கள் தீர்த்துக் கொள்வார்கள். බේරන්න නොදෙන්නේ කවුද?
இந்த தீர்க்க இடமளிக்காமல் இருப்பது யார்? දේශපාලනේ. දේශපාලනේ. அரசியல். ඒගොල්ලන්ට ඕන මේක මත ජාතිවාදී ගොඩනගන්න. அவர்களுக்கு தேவை இதனூடாக இனவாதத்தை தூவுவது. උත්තරේ පරාජිත දේශපාලකයා. வடக்கில் தோல்வி கண்ட அரசியல்வாதி එතන ගැටුමක් ඇති කරන්න උත්සාහ කරනවා. அந்த இடத்திலே ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்த දකුණේ முயற்சிக்கிறார். පරාජිත දේශපාලකයා. தென்பகுதியிலே தோல்வி கண்ட அரசியல்வாதி එතන ගැටුමක් හදන්න උත්සාහ කරනවා. அங்கே ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்த අපි මේ முயற்சிக்கிறார். දේශපාලන ඉවත් කරලා நாங்கள் இந்த அரசியலை මාන්දුරන් වහන්සේ விக்குமார்கள் ඉඩම් හිමියන් அந்த காணி உரிமையாளர் අතර එකඟතාවකට අවිල්ලා ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு இணக்கத்திற்கு මේ வந்து ප්‍රශ්න විසඳන්න පුළුවන්. இந்த பிரச்சனை தீர்க்க முடியும். විසඳන්න නොදෙන කවුද? தீர்ப்பதற்கு இடமளிக்காமல் இருப்பது யார்? ජාතිවාදී. இனவாதம். ඒ නිසා නැව